ஹாய் ஹலோ எவ்ரிஒன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஏர் கம்ப்ரஸர் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, ஸோ ஏர் கம்ப்ரஸரோட டைப் என்ன, ஸோ அதில் எதுக்கு யூஸஸ் ஆகுது, ஸோ அதுக்கு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஏர் கம்ப்ரஸர் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று ரோட்டரி டைப்பு, இன்னொன்று ரெசிப்ரோகேட்டிங் டைப்பு. ஸோ ரெசிப்ரோகேட்டிங்கில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று சிங்கிள் ஸ்டேஜ், இன்னொன்று டபுள் ஸ்டேஜ் கம்ப்ரஸர். டபுள் ஸ்டேஜ் கம்ப்ரஸர். இந்த சிங்கிள் ஸ்டேஜ் கம்ப்ரஸரில் சிங்கிள் பிஸ்டன் தான் இருக்கும், இந்த டபுள் ஸ்டேஜ் கம்ப்ரஸரில் ரெண்டு பிஸ்டன் இருக்கும், ரெண்டு பிஸ்டன் இருக்கும். ஸோ இந்த டபுள் ஆக்டிங் இதுலேயே சிங்கிள் ஆக்டிங் அண்ட் டபுள் ஆக்டிங் சிலிண்டர் இருக்குது. ஸோ இந்த டபுள் ஆக்டிங் சிலிண்டர்னால் சிங்கிள் ஸ்ட்ரோக்கில் டபுள் ஆக்ஷன் இருக்கும். ஸோ அதுதான் டபுள் ஆக்டிங் சிலிண்டர். ஸோ அதோட பிஸ்டன் எப்படி இருக்குன்னா இப்படி இருக்கும். ஸோ இந்த பிஸ்டனோட ப்ரொஃபைலே இப்படி தான் இருக்கும். ஸோ இதுதான் பிஸ்டன், இப்படி தான் இருக்கும் பிஸ்டன். ஸோ மேலே இந்த சீலிங் ரிங்ஸு, கீழேயும் அதே மாதிரி ரெண்டு சீலிங் ரிங்கு. இந்த ஒன்று மட்டும் ஸ்க்ராப்பர் ரிங்கு, வரும். சரிங்களா? ஸோ இந்த ஸ்க்ராப்பர் ரிங் எதுக்குன்னா ஆயில் ஸ்க்ராப் பண்ணுறது தான் இந்த ஸ்க்ராப்பர் ரிங் யூஸ் ஆகுது. ஸோ இது என்னன்னா, இங்கே இருக்கிற ரிங்ஸ் பாருங்கள், இதுதான் ஆயில் ஸ்க்ராப்பர் ரிங்கு. இதுதான் ஆயில் ஸ்க்ராப் பண்ணி கிராங்க் கேஸில் இருக்கிற ஆயில் ஸ்க்ராப் பண்ணி அகைன் கிராங்க் கேஸுக்கே சென்ட் பண்ணோம். ஸோ இதுதான் பிஸ்டன் ப்ரொஃபைலு. ஸோ இப்போ நான் வரைய போகிறது வந்து இன்லெட்னா இது வந்து ஹெச்பி அவுட்லெட்டு. ஸோ இது வந்து எல்பி இன்லெட். இது வாட்டர், இது இன்னு, இது அவுட்டு, இது அவுட்டு. ஸோ இப்போ இந்த லைன் என்ன பண்ணுதுன்னா, ஸோ இங்கே ஒரு லைன் கனெக்ட் ஆகும். ஸோ இங்கே ஒரு வால்வ் இருக்கும், இங்கே ஒரு சக்ஷன் வால்வ் இருக்கும், இங்கே டெலிவரி வால்வ் இருக்கும். இது வந்து ஏர் ஃபில்டர். இது அட்மாஸ்பரிக் ஏர். ஸோ இதுதான் சக்ஷன் வால்வ்.
சக்ஷன் வால்வ், இது டிஸ்சார்ஜ் வால்வு. இது என்ன சக்ஷன் வால்வ்னா எல்பி சக்ஷன் வால்வ், லோ ப்ரெஷர். இது ஹெச்பி, இதுவும் எல்பி டிஸ்சார்ஜ் வால்வு. ஸோ இது ஃபைனலாக இது அட்மாஸ்பரிக் ஏர் வந்து ஏர் ஃபில்டர் எதுக்குன்னா, ஸோ இந்த அட்மாஸ்பரிக் ஏரில் இருக்கிற இந்த ஃபாரின் எலிமெண்ட்ஸ், ஸோ டஸ்ட் பார்ட்டிகல்ஸ், ஸோ எவ்ரி திங் டேஸ் டு கிளீன்டு. ஸோ அந்த கிளீன்ட் ஏரை ஸோ இட் வில் சென்ட் இட் டு த சக்ஷன் லைன். சரிங்களா? ஸோ இந்த பிஸ்டனோட மூமெண்ட்டு அப் அண்ட் டவுன் மூமெண்ட்டு. ஸோ இட் மீன்ஸ் அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ரெசிப்ரோகேஷன் சொல்லுவாங்க, ரெசிப்ரோகேட்டிங் மூமெண்ட்டு. ஸோ அது பிஸ்டனோட மூமெண்ட்டு. சரிங்களா? ஸோ இங்கே தான் நம்ம கஜ்ஜான் பின் வித் கனெக்டிங் ராடு வித் ஹெல்ப் ஆஃப் கஜ்ஜான் பின்னை நம்ம கனெக்ட் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ இது வந்து கனெக்டிங் ராட். இது வந்து கிராங்க் ஷாஃப்ட். இது இந்த கிராங்க் ஷாஃப்ட்டு. சரிங்களா? இது சிங்கிள் பிஸ்டன் தான் காட்டுறேன், பட் இதே ஆப்ரேஷன் தான் டபுள் பிஸ்டனும் போட்டால். ஸோ இது வந்து கிராங்க் ஷாஃப்ட்டு. இது ட்ராயிங் சரியில்லைன்னு கொஞ்சம், பட் எக்ஸ்ப்ளனேஷன் கிளியராக இருக்கும். சரிங்களா? இப்போ இது என்ன பண்ணுதுன்னா, ஸோ இது வந்து இன்டர்கூலர். ஸோ இதோட நேம் என்னன்னா இன்டர்கூலர். ஸோ இங்கேயும் ஒரு வால்வ் இருக்கும், இங்கேயும் ஒரு வால்வ் இருக்கும். ஸோ இது வந்து ஹெச்பி சக்ஷன் வால்வு. ஸோ இங்கே ஒரு வால்வ் இருக்கும். இது என்னன்னா ஹெச்பி டிஸ்சார்ஜ் வால்வு இங்கே இருக்கும். ஸோ இது என்ன பண்ணணும்னா ஃபைனலாக இங்கேயும் ஒரு கூலர் இருக்கும். ஸோ இங்கேயும் வாட்டரு இன்னு அவுட். சரிங்களா? ஸோ இது ஃபைனலாக டு ஏர் பாட்டிலுக்கு போகும். இதுதான் ஃபைனலாக ஏர் பாட்டிலில் ஸ்டோர் ஆகும். ஸோ இதோட ஃபங்க்ஷன் நான் இப்போ கிளியராக சொல்லிடுறேன், பாருங்கள். ஸோ இங்கே வந்து கப்ளிங், கிராங்க் ஷாஃப்ட்டில் கப்ளிங் இருக்கும். ஸோ இங்கே வந்து மோட்டார் இருக்கும். ஸோ மோட்டார், இது வந்து கப்ளிங். ஸோ மோட்டார் ஷாஃப்ட் ரொட்டேட் ஆகும்போது ஸோ இதுவும் ரொட்டேட் ஆகும், பிகாஸ் கப்புள் பண்ணியிருக்கோம் இங்கே கப்ளிங்கில். சரிங்களா? ஸோ கிராங்க் ஷாஃப்ட்டும் ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேட் ஆகும். ஸோ இதோட ரொட்டேஷனும் இப்படி தான் இருக்கும். ஸோ இதோட ரொட்டேஷனால் இங்கே சர்க்குலர் மோஷன், இது வந்து ரெசிப்ரோகேட் மூமெண்ட்டாக போயிட்டே இருக்கும். ஸோ இது என்ன ஆகுதுன்னா சக்ஷன் டைமில் ஸோ பிஸ்டன் மூவ்ஸ் டுவார்ட்ஸ் டவுன். ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா அட்மாஸ்பரிக் ஏர் ஃபில்டர் எதனால் யூஸ் ஆகுதுன்னா அட்மாஸ்பரிக் ஏரில் ஏதாச்சும் ஒரு டஸ்ட் பார்ட்டிகல்ஸ்லாம் இங்கே ஃபில்டர் ஆகிட்டு ஸோ அந்த ஏர் இந்த சக்ஷன் வால்வ் ஓப்பன் ஆகி உள்ளே வந்துடும். ஸோ இந்த இடத்துல இட் மீன்ஸ் இப்படி இருக்கும். இப்படி இருக்குன்னா அதோட அரேஞ்ச்மெண்ட் இப்படி இருக்குன்னா ஸோ பிஸ்டன் இப்போது இங்கே இருக்கும். ஸோ இட் மீன்ஸ் ஃபஸ்ட்டு வந்து பிஸ்டன் இங்கே இருந்து ஸோ இப்போ பிஸ்டன் வந்து இவ்வளோ தூரம் ட்ராவல் ஆகிருக்கு. ஸோ பிஸ்டனோட ட்ராவல் டிஸ்டன்ஸ் இதுதான். ஸோ இதுதான் டாப் டெத் சென்டர். இது பாட்டமில் இது மேக்ஸிமம் இதுதான். ஸோ இதுதான் பாட்டம் டெத் சென்டர்.
ஸோ இது சக்ஷன் டைமில் இது மேக்ஸிமம் பிடிசிக்கு போகும்போது, ஸோ பாட்டம் டெத் சென்டர் தான் ஷார்ட் ஃபார்மாக பிடிசின்னு சொல்லுவாங்க, டாப் டெத் சென்டர் ஷார்ட் ஃபார்மாக டிடிசின்னு சொல்லுவாங்க. ஸோ இது என்ன ஆகுனா, பிடிசி போகும்போது இந்த சக்ஷன் வால்வ் ஓப்பன் ஆகிட்டு இந்த அட்மாஸ்பிரிக் ஏர் உள்ளே வரும். ஸோ இந்த இடத்துல ஏர் வந்துடும். சரிங்களா, இந்த வால்வ் ஓப்பன் ஆகிறதுனால. ஸோ இப்போ என்ன ஆகும், மறுபடியும் அதே மோட்டார் ரெவல்யூஷனால் ஸோ கீழே வந்த பிஸ்டன், பாட்டம் மோஸ்ட் வந்த பிஸ்டன், ஸோ இப்போ அதே இந்த கிராங்கிங் ரெவல்யூஷனால், கிராங்க் ஷாஃப்ட் ரெவல்யூஷனால் அகைன் டிடிசிக்கு போகுது. டிடிசிக்கு போகும்போது இங்கே இருக்கிற ஏர் மாலிகுல்ஸ்லாம் என்ன ஆகும், ஸோ ஈச் அண்ட் எவ்ரி மாலிகுல்ஸ் அப்படியே ரப் ஆகும். ஸோ நம்ம கையை இப்போ நம்ம இப்படி தேய்ச்சிக்கிட்டா ஒரு ஹீட் ஜென்ரேட் ஆகும். சேம் அதுதான், ஏர் மாலிகுல்ஸ் ஒன்றுத்தோட ஒன்று மோதிக்கிட்டு, முட்டி மோதிக்கிட்டு, ஸோ அது ஒரு ரப் அந்த ஃப்ரிக்ஷன்னால் ஹீட்டு ஜென்ரேட் ஆகும். ஸோ ஹீட் வில் க்ரியேட், ஹீட்டும் க்ரியேட் ஆகும், அட் த சேம் டைம் ப்ரெஷரும் ஜென்ரேட் ஆகும். சரிங்களா, ஸோ இந்த ப்ரெஷர் என்ன ஆகும், இங்கே வந்து அதாவது அதை பிஎன்டின்னு சொல்லுவாங்க, ப்ரெஷர் அண்ட் டெம்பரேச்சர் வில் இன்க்ரீஸ். சரிங்களா, இட் மீன்ஸ் இங்கே நார்மல் அட்மாஸ்பிரிக் ப்ரெஷர் வந்து நார்மல் அட்மாஸ்பிரிக் ப்ரெஷர் 1.01325 பார் அப்படி வருதுன்னா இங்கே உள்ள. ஸோ இங்கே ஃபார் எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன், இங்கே வந்து ஒரு 2.5 or 3 பார் அப்படி வருது. 2.5 ஃபார் எக்ஸாம்பிள் 2.5 இங்கே கிடைக்குது. இந்த 2.5 கிடைச்ச ஒரு ப்ரெஷர் உள்ள ஒரு ஏரு. ஸோ அதை என்ன பண்ணுறோன்னா இன்டர்கூலரில் பாஸ் பண்ணுறோம். ஸோ இன்டர்கூலரில் பாஸ் பண்ணும்போது நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் அதில். ஸோ இந்த எல்பி டிஸ்சார்ஜ் வால்வ் ஓப்பன் ஆகிட்ட பிறகு 2.5 பார் க்ரியேட் ஆகுதுன்னு நான் சொன்னேன். ஸோ அந்த 2.5 க்ரியேட் ஆன பிறகு ஸோ ப்ரெஷரும் டெம்பரேச்சரும் இன்க்ரீஸ் ஆகணும்னு சொல்லிட்டேன். ஸோ அது என்ன பண்ணுதுன்னா அது இன்டர்கூலரில் பாஸ் பண்ணுறோம். இந்த இன்டர்கூலரில் பாஸ் பண்ணும்போது இன்டர்கூலர்லேருந்து வாட்டர் வந்து ஒரு சைடு இன்னாகவும் ஒரு சைடு அவுட்டாகவும் இருக்கும். ஸோ அது எதுக்குன்னா, ஸோ எதை நம்ம கூல் பண்ணணுமோ அது வந்து டியூபுக்கு வெளியேவும், ஸோ இங்கெல்லாம் ஏர் இருக்கும், இங்கெல்லாம் ஏர் போகும். கூல் பண்ணக்கூடியது வந்து ஸோ டியூப்பில் போகும். ஸோ அந்த கூல் பண்ணக்கூடியது தான் இந்த வாட்டர். ஸோ கூல் பண்ண வேண்டியது வந்து அவுட்டரில் இருக்கும். ஸோ அவுட்டர் ஷெல்லில் இருக்கும், ஐ மீன் பாடி இன்பில்டாக வந்துட்டா அந்த டியூபுக்கு அவுட்டரில் இருக்கும். ஸோ இதுங்கெல்லாம் ஏர் வந்து இதில் பட்டு போகும். சரிங்களா, ஸோ அது என்ன பண்ணும், ஹீட் வில் டிசிபேட். ஸோ இதோட ஹீட் வந்து இட் வில் கேரி. ஸோ வாட்டரோட ஹீட் வந்து இது கூட ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு ஸோ டெம்பரேச்சர் வில் ரெடியூஸ். ஓகேங்களா, ஸோ இங்கே வந்து ப்ரெஷர் அண்ட் டெம்பரேச்சர் இருக்கும். ஸோ டெம்பரேச்சர் ரெடியூஸ் ஆகிடும், பட் ப்ரெஷர் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு தான் இருக்கும். இந்த 2.5 பார் ப்ரெஷர் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ இங்கே என்ன ஆகும்னா, ஸோ இது வந்து ரீசைக்கிளாக ஆகிட்டே இருக்கும். இந்த வாட்டர் இன்னு வாட்டர் அவுட் அப்படியே ரீசைக்கிள் ஆகிட்டே இருக்கும். ஸோ இது வந்து இது இன்டர்கூலரில் இருக்கிறதுனால, சரி இது பெட்வீனில் சிங்கிள் ஸ்டேஜ் டபுள் எல்பிக்கும் ஹெச்பிக்கும் பெட்வீனில் இருக்கிறதுனால இது நேம் வந்து இன்டர்கூலர். சரிங்களா, ஸோ இது என்ன பண்ணுது, ஸோ இதோட அவுட்லெட்டு இங்கே இந்த டியூப் வழியாக பாஸ் ஆகுது. சரிங்களா, ஸோ பட் ப்ரெஷர் வந்து கான்ஸ்டன்ட் தான். ஸோ இப்போ இது என்ன பண்ணுதுன்னா ஹெச்பி செக்ஷன் வழியாக நம்ம சென்ட் பண்ணுறோம். ஹெச்பி செக்ஷன் வழியாக சென்ட் பண்ணும்போது எதனால் நம்ம இங்கே டெம்பரேச்சரை லூஸ் பண்ணுறோன்னா, ஐ மீன் ரெடியூஸ் பண்ணுறோன்னா, ஸோ அதே டெம்பரேச்சர் உள்ள அவுட்புட்டை நம்ம ஹெச்பி சைடு கொடுத்தா ஸோ ஹெச்பி காம்பவுண்ட்ஸ் ஆர் வில் கெட் டேமேஜ். ஸோ அதை மினிமைஸ் பண்ணுறதுக்காக தான் அந்த டெம்பரேச்சரை நம்ம ரெடியூஸ் பண்ணுறோம். சரிங்களா, ஸோ இங்கே வந்து இங்கே ஒரு வால்வு இருக்கும், செக்ஷன் வால்வு. ஸோ அதுதான் நான் சொல்லியிருக்கேன், ஹெச்பி செக்ஷன் வால்வு. ஸோ இது என்ன பண்ணோம், இது ஆப்ரேட் பண்ணோம் இது. ஸோ இது வந்ததுனால, அதாவது நான் முன்னாடி சொன்னேன், ஸோ இங்கே வந்து ஓப்பன் கிடைச்சிடும். ஸோ அண்டர் த பிஸ்டன் தேர் வில் ஒன் போர்ட். ஸோ அதுதான் அதோட பார்த்து. ஸோ அது வழியாக ஏர் வந்து என்ட்ரு ஆகும். சரிங்களா, இங்கே என்ட்ரு ஆன பிறகு ஸோ இங்கே டிஸ்சார்ஜ் வால்வு ஆப்போசிட் இப்படி இருக்கும். ஸோ பிஸ்டன் இப்படி வரும்போது இந்த வால்வு லிஃப்ட் ஆகிட்டு ஏர் வந்து அவுட்லெட் ஆகும். சரிங்களா, ஸோ இங்கே 2.5 பார். ஸோ இதை நான் இந்த பாரை சொல்கிறேன். இந்த 2.5 வந்து இங்கே அண்டர் த பிஸ்டன். ஸோ இது ஹெச்பி செக்ஷன் வால்வ் இங்கே வரும். ஸோ இங்கே வரும்போது ஒரு 5 பார் ஆர் 6 பார்
எக்ஸாம்பிளாக தான் சொல்கிறோம். ஒரு 6 பாருக்கு அது வந்து ப்ரெஷர் டெவலப் பண்ணும். இங்கேயும் அதே மாதிரி, ஏன்னா கம்ப்ரஸ் பண்ணுறல இங்கேயும் ஏரை, ஸோ இங்கேயும் டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ என்ன பண்ணணும், மறுபடியும் இந்த டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகிறதுனால ஸோ இதை என்ன பண்ணணும், இந்த டெம்பரேச்சரை ரெடியூஸ் பண்ணணும். ஸோ இங்கே ஒரு கூலர் இருக்கும், தெரியுதுங்களா? ஸோ இந்த கூலர் க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்கள். இந்த கூலர் இருக்கும். இந்த கூலர் என்னென்னா, இது வந்து ஆஃப்டர் கூலர்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே எழுதுறதுக்கு இடம் இல்லை, ஸோ அதனால் புரிஞ்சுக்குங்க. ஆஃப்டர் கூலர், இன்டர் கூலர் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதோ அதே தான் இங்கேயும் ஆஃப்டர் கூலர். ஸோ வாட்டர் இன்னு வாட்டர் அவுட் போயிட்டே இருக்கும், இது ஒரு சைக்கிள். ஸோ இந்த ஏர் வந்து இந்த அவுட் சைட் ஆஃப் டியூப்ஸ் பாஸ் பண்ணிவிட்டு ஹீட்டை மட்டும் டிசிபேட் பண்ணிவிடும், ஹீட்டை மட்டும் ரெடியூஸ் பண்ணிவிடும். ஸோ ப்ரெஷர் வில் நாட் சேஞ்ச், ப்ரெஷர் வில் பி ஆல்வேஸ் மெயின்டைன். ஸோ அது வந்து நம்ம மிஷினரியோட டிசைன் பொறுத்து எவ்வளோ பார் இது வந்து டெவலப் பண்ணணும். ஸோ அது வந்து மிஷினோட கெப்பாசிட்டி. ஸோ இதுதான் ஒரு ஏர் கம்ப்ரஸரோட டோட்டல் ஃபங்க்ஷன். எப்படி இது ஃபங்க்ஷன் ஆகுது, புரியுதுங்களா? இது என்னோடய எக்ஸ்ப்ளனேஷன். இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா என்னோடய கமெண்ட் செக்ஷனில் ஜஸ்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதுதான் சிம்பிள் எக்ஸ்ப்ளனேஷன் ஏர் கம்ப்ரஸர் ஃபங்க்ஷனு. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் ப்ளீஸ்.